நடக்கிற போதோ முட்டி மடக்கி நீட்டுற போதோ முட்டில கிளிக் சவுண்ட்ஸ் கேக்குதுங்களா? இதை பத்தி வரி பண்ணிக்கணுமா? ஃபர்ஸ்ட் எதனால சவுண்ட் வருதுன்னு பாப்போங்க. முட்டிக்குள்ள இருக்க தசை நார் எலும்புல உரசும் போது சவுண்ட் வரலாம். முட்டிக்குள்ள இருக்கிற அந்த கேஸஸ் ஷிஃப்ட் ஆகிற போது சவுண்ட் வரலாங்க. சம்டைம்ஸ் தை மசில் வீக்கா இருக்கிற போது அந்த பெட்ல நீ கேப் போன் தொடை எலும்புல உரசும் போது சவுண்ட் வர்றாங்க. சப்போஸ் சவுண்டோட வலியும் சேர்ந்து இருக்கு, வீக்கமும் இருக்கு, முட்டி லாக் ஆகுது, மடக்கி ஸ்டிஃபா இருக்கு அப்படின்னா இது கன்சர்னிங் ஃபேக்டர். உடனே டாக்டரை பார்க்கணும். சவுண்ட் மட்டும் தான் வருது அப்படிங்கிற போது தை மசில், குவாட்ரிசெப்ஸ் மசிலுக்கான ஸ்ட்ரென்தனிங் எக்சர்சைஸ் பண்ணாலே மோஸ்ட்லி இட் வில் பிகம் பெட்டர்.